next one is the two auricles are separated from each other by inter atrial septum அப்படினு சொல்றோம் so நம்ம என்ன சொல்லிருக்கோம் அப்படினு பாத்தீங்கன்னா upper sideல இருக்குறது தான் auricle-னு சொல்லிருக்கோம் அதுல right left னு heart னு சொன்னானா four chambered னு சொல்லிருக்கோம் right left னு சொல்லிருக்கோம் right auricle இருக்கு left auricle இருக்கு அப்ப two auricle-ஐ separate பண்ண கூடியது எதுன்னு சொல்றோம் அப்படினா inter atrial septum அப்படினு சொல்றோம் the left atrium எப்படி இருக்கும் அப்படினா smaller than the right atrium right atrium-ஐ விட left atrium வந்து smaller-ஆ தான் இருக்கும் right தான் bigger in size-ஆ இருக்க கூடியது right atrium-ஓட functions என்ன அப்படினா receive the deoxygenated blood from the different parts of the body different parts of the body la irukkakoodiya deoxygenated blood receive pannikum edan valiya adu vandu right side ku kondu varum appdin pathina main veins superior vena cava inferior vena cava and coronary sinus valiya so inda veins valiya da deoxygenated blood different parts la irundhu right atrium vandu enna pannikum appdina receive pannikum except pulmonary veins mattum da bring oxygenated blood vandu bring pannikum left atrium from the lungs oxygenated blood bring panni left atrium from the lungs okay va the right and left auricle pump the blood into the right and left ventricle respectively so adutha dhaan left auricle la irundhu blood pump panni right la irundhu enna panikum appdin paathina left ku enna panikum appdin paathina move panna koodiyad okay va so and then next time the ventricle form the lower part of the heart so idu vandu enna panikum appdina lower part of the heart la irukka koodiyada nama enna nu solrana ventricles appdin solran upper la irukkiradha auricle lower side la irukkiradha ventricle appdin solran two right ventricle left ventricle ay separate panna koodiyada inter ventricular septum appdin solran right and then left ventricle eppadi irukum appdin paathina thicker ah irukum light right um left um eppadi irukum appdin paathina thick walls ah irukka koodiyada and then because ventricle have pump out blood with force away from the heart so heart la irundhu blood vandu pump panni force ah enna pannum appadina veliye thalla koodiyadhu from the right ventricle enna pannikum appdin paathina arrest the pulmonary trunk so right ventricle la irundha da enna pannum appdin paathina pulmonary trunk vandu arrest aagum for example ku look at the diagram so idha pulmonary trunk அப்படினு சொல்றோம் சோ இது எங்க இருந்து அரேஸ் ஆகுது அப்படினு பாத்தீங்கன்னா ரைட் சைடு சோ இதுதான் ரைட் சைடு இதுதான் லெஃப்ட் சைடு அப்ப ரைட் சைடுல இருந்து அரேஸ் ஆகிறது தான் pulmonary trunk சோ விச் அது எப்படி இருக்கும் அப்படினு பாத்தீங்கன்னா bifurcates சோ bifurcates அப்படிங்கிறது பைனா இந்த மாதிரி டூ மாதிரி செப்பரேட் ஆயிருக்கும் ஸோ அதுதான் என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா bifurcates டூ ஃபார்ம் ரைட் அண்டு லெஃப்ட் பல்மினரி ஆர்ட்ரிஸ் அதுதான் என்னன்னு சொல்கிறோன்னா ரைட் அண்டு லெஃப்ட் பல்மினரி ஆர்ட்ரிஸ் அப்படின்னு சொல்கிறோம் ஸோ அண்ட் தென் த ரைட் அண்டு லெஃப்ட் பல்மினரி ஆர்ட்ரிஸு என்ன வேலையை செய்யும் அப்படின்னா சப்ளை த டிஆக்சினேட்டட் பிளட் டு த லங்ஸ் ஆஃப் த ரெஸ்பெக்டிவ் சைடு ஸோ லங்ஸ் ஆஃப் த ரெஸ்பெக்ட் சைடுக்கு டிஆக்சினேட்டட் பிளட்டை வந்து என்ன பண்ணிக்கும் அப்படின்னா சப்ளை பண்ண ஓகேவா சோ தி லெஃப்ட் வென்ட்ரிக்கல் லாங்கரா இருக்க கூடியது நேரோ நேரோவர் அப்படினா குறுகியதா இருக்கும் அண்ட் தென் தி ரைட் வென்ட்ரிக்கலை விட ஓகேவா தி வால் அபௌட் 3 டைம்ஸ் திக்கர் திக்கர் தென் தி ரைட் வென்ட்ரிக்கலை விட 3 மடங்கு எப்படி இருக்கும் அப்படினா திக்கரா இருக்க கூடியது தி லெஃப்ட் வென்ட்ரிக்கல் கியூ ரைஸ் டு அயோட்டா அந்த லெஃப்ட் வென்ட்ரிக்கல்ல இருந்து தான் எது அரைஸ் ஃப்ரம் ஆகும்னா அயோட்டா சோ இதுதான் என்னன்னு சொல்றேனா அயோட்டா இந்த அயோட்டா எங்கேருந்து அரைஸ் ஆகிருக்குன்னா இந்த லெஃப்ட் சைட்லேருந்து தான் என்ன பண்ணியிருக்குன்னா அரைஸ் ஆகிருக்கக்கூடியது லெஃப்ட்டு வென்ட்ரிக்கல்லேருந்து தான் என்ன பண்ணியிருக்கோன்னா அயோட்டா வந்து அரைஸ் ஃப்ரம் ஆகிருக்கக்கூடியது அயோட்டாவோட ஃபங்க்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்சினேட்டட் பிளட்டை வந்து சப்ளை பண்ணும் எங்கேருந்து எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேரியஸ் ஆர்கன்ஸ் ஆஃப் த பாடிக்கு அயோட்டா வழியாக தான் என்ன பண்ணிக்கணும் ஆக்சினேட்டட் பிளட்டை வந்து கொண்டு போகும் அண்ட் தென் கரோனரி ஆர்ட்ரிஸ் சப்ளை த பிளட் டு த ஹார்ட் ஸோ கரோனரி ஆர்ட்ரிஸோட வேலை என்ன அப்படின்னா ஹார்ட்டுக்கு பிளட்டை வந்து என்ன பண்ணிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சப்ளை பண்ணும் ஸோ இதுதான் என்னன்னு சொல்லியிருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரிக்கல்னா என்ன வென்ட்ரிக்கல்னா என்ன அப்படின்றது தான் பார்க்குறோம் ஸோ இப்போ இந்த டைக்ராமை பாருங்கள் ஸோ இந்த டைக்ராமை வச்சு நம்மளோட ஹியூமன் ஹார்ட்டை பற்றி பார்க்கலாம் இதுதான் இன்டர்னல் ஸ்ட்ரக்சர் ஆஃப் ஹியூமன் ஹார்ட்டுன்னு சொல்கிறோம் ஸோ இது வந்து ஸ்லைட்லி கொஞ்சம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா
சாஞ்ச மாதிரி இருக்கக்கூடியதுன்னு நம்ம ஆல்ரெடியே சொல்லியிருக்கோம். ஸோ அதனால் கொஞ்சம் எப்படி இருக்கும் அப்படின்னா சாய்வாக இருக்கக்கூடியது. அண்ட் தென் இதில் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹார்ட் வந்து எதனால் மேடப் ஆயிருக்குன்னா கார்டியாக் மசில்ஸ்னால் மேடப் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்கோம். ஸோ அதில் இது தான் வந்து என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைட் சைடு, இது தான் என்னன்னு சொல்கிறேன்னா லெஃப்ட் சைடு. ஸோ அப்பரில் ரெண்டு இருக்கு, ஸோ அதுக்கு பேர் தான் ரைட் ஆரிக்கல், இது வந்து லெஃப்ட் ஆரிக்கல். ஸோ லோயரில் இருக்கிறது தான் வென்ட்ரிக்கல், இது ரைட்டு வென்ட்ரிக்கல், இது வந்து லெஃப்ட்டு வென்ட்ரிக்கல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ அடுத்து ரைட்டையும் லெஃப்ட்டையும் செப்பரேட் பண்ணுறதுக்கு தான் மிடில் என்ன இருக்குன்னா செப்டம் இருக்கும். ஸோ அதுதான் என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா தடுப்பு சுவர் அப்படின்னு சொல்கிறோம். ரைட் ஆரிக்கல் லெஃப்ட் ஆரிக்கலையும் செப்பரேட் பண்ணிச்சுன்னா அதுக்கு பேர் ரைட்டு ஏட்ரியோ வென்ட்ரிகுலர் செப்டம்னு சொல்கிறோம். ஸோ அது மாதிரி லெஃப்டை ரைட்டு வென்ட்ரிக்கலை வந்து செப்ளை பண்ணிச்சுன்னா அதுக்கு பேர் வென்ட்ரிகுலர் செப்டம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேவா? ஸோ அண்ட் தென் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரைட் சைட்லேருந்து அரேஸ் ஆகிறது தான் என்னன்னு சொல்கிறோன்னா பல்மினரி ட்ரங்க் அப்படின்னு சொல்கிறோம். லெஃப்ட் சைட்லேருந்து அரேஸ் ஆகிறது தான் என்னன்னு சொல்கிறோன்னா அயோட்டா அப்படின்றத நம்ம சொல்கிறோம். ஸோ அண்ட் தென் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அயோட்டாவோட வேலை ஆக்சினேட்டட் பிளட்டை மட்டும்தான் டிஃப்ரெண்ட் பார்ட்ஸுக்கு கேரி பண்ணும். டீஆக்சினேட்டட் பிளட்டை வந்து என்ன பண்ணிக்கும் அப்படின்னா, இந்த ரைட் சைடில் இருக்கக்கூடிய சுப்பீரியர் வீணக்காவா இன்ஃபீரியர் வீணக்காவா வழியாக பாடி பார்ட்ஸில் இருக்கக்கூடிய டீஆக்சினேட்டட் பிளட்டை ஃபஸ்ட்டு ரைட் ஏட்ரியத்துக்கு கொண்டு வரும். ஏட்ரியத்துலேருந்து தான் எங்கே அனுப்போம் அப்படின்னா வென்ட்ரிக்கலுக்கு அனுப்போம். அப்போ வென்ட்ரிக்கல் வந்து ரைட்டிலருந்து பிளட்டை பம்ப் பண்ணி லெஃப்ட்டுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா கொண்டு போகும். அப்போ ரைட் சைடு இருக்கிறது எல்லாமே டீஆக்சினேட்டட் பிளட்டு தான், அது லெஃப்ட் சைடு தான் என்னன்னு சொல்லுவோம்னா ஆக்சினேட்டட் பிளட்டு. ஸோ அப்போ ஆக்சினேட்டட் பிளட்டை அயோட்டா வழியாக என்ன பண்ணோம்னா டிஃப்ரெண்ட் பாடி பார்ட்ஸுக்கு கேரி பண்ணும் அப்படின்றது தான் நமக்கு தெரியணும், சரிங்களா? ஸோ அந்த இதில் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வால்வ்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும். ஸோ இதில் 3 வால்வ் இருக்குது ஹியூமன் ஹார்ட்டில். ஒன்று வந்து என்னன்னு சொல்லுவோன்னா ரைட் சைடு ஒரு வால்வ் இருக்குது, ரைட் சைடு ஒரு வால்வ் இருக்கும், லெஃப்ட் சைடு ஒரு வால்வ் இருக்குது, ரைட் சைடு ஒரு வால்வ் இருக்கும், அண்ட் தென் லெஃப்ட் சைடு ஒரு வால்வ் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ ரைட் சைடு இருக்கிறது தான் என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரைகஸ்பீடு வால்வு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அண்ட் தென் இருக்கிறது என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பைகஸ்பீடு வால்வு. ஸோ இன்னொன்று தான் என்னன்னு சொல்லுவோம்னா செமிலுனார் வால்வுன்னு சொல்லுவோம், அதான் இதுக்கு பேர் இன்னொரு வால்வு அயோட்டிக் வால்வு சொல்கிறோம், அண்ட் தென் பல்மினரி வால்வு அப்படின்றது. இது ரெண்டையும் தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா செமிலுனார் வால்வு, அரைப்பிறை சந்திர வால்வு அப்படின்னு சொல்லுவோம். அதே தான் என்னன்னு சொல்கிறோம், அரைப்பிறை சந்திர வால்வு. அதுதான் எதுன்னு சொல்கிறோன்னா பல்மினரி வால்வு, இன்னொன்று அயோட்டிக் வால்வு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இதில் நம்ம அடுத்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைட் சைடு இருக்கிறது ட்ரைகஸ்பீடு வால்வு. ட்ரைகஸ்பீடு வால்வு அப்படிங்கிறது ட்ரையாங்குலராக இருக்கிற மாதிரி இருக்கும், ஸோ அதான் ட்ரைகஸ்பீடு வால்வு. இந்த மாதிரி மூணு கோடாட்டம் பைகஸ்பீடாக இருந்துச்சு அப்படின்னா ரெண்டு தான் இருக்கும். ஸோ அதுதான் என்னன்னு சொல்லுவோன்னா பைகஸ்பீடு ஆர் மிட்ரல் வால்வு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த வால்வு எங்கே லொக்கேட் ஆயிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைட் ஏட்ரியத்துக்கும் லெஃப்ட் ஏட்ரியத்திற்கும் பிட்வீனில் இருக்கிறது தான் நம்ம என்னன்னு சொல்கிறோன்னா வால்வு அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த வால்வு வால்வோட ஃபங்க்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வென்ட்ரிக்கல் பம்ப் பண்ணக்கூடிய பிளட்டை திருப்பியும் ரீஎன்ட்ரி பண்ணாமல் என்ன பண்ணிக்கும் அப்படின்னா ப்ரீவென்ட் பண்ணிக்கும். ஸோ அதுதான் வால்வோட ஃபங்க்ஷன், ஓகேவா? ஸோ அந்த இருக்கிறது வால்வ்ஸு. இந்த வால்வ்ஸ் அப்படிங்கிறது மஸ்குலார் ஃப்ளாப்ஸ் அப்படின்னு சொல்கிறோம், தட் ரெகுலேட் த ஃப்ளோ ஆஃப் பிளட் இன் த சிங்கிள் டைரக்ஷன். ஸோ இந்த மஸ்குலார் ஃப்ளாப்ஸோட ஃபங்க்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு டைரெக்ஷனில் மட்டும்தான் பிளட்டை வந்து மூவ் பண்ணும், பேக் ஃப்ளோ ஆஃப் த பிளட்டு. ஸோ திரும்பி அதே இடத்துக்கு வரதை என்ன பண்ணிக்கணும்னா தடுத்துக்கும். ஹார்ட் கண்டெயின்ஸ் 3 டைப்ஸ் ஆஃப் வால்வுன்னு சொன்னோம், ஒன்று ரைட்டு ஏட்ரியோ வென்ட்ரிகுலார் வால்வு. என்னத்துக்காக ரைட்டு ஏட்ரியோ வென்ட்ரிகுலார் வால்வுன்னு சொல்கிறேன்னா ஏட்ரியத்துக்கும் வென்ட்ரிக்கலுக்கும் பிட்வீனில் இருக்கிறதுனால அதுக்கு பேர் ரைட்டு ஏட்ரியோ வென்ட்ரிகுலார் வால்வு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். லொக்கேட்டட் பிட்வீன் ரைட் ஆரிக்கல் அண்ட் தென் ரைட்டு வென்ட்ரிக்கல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ அண்ட் தென் இட் ஹஸ் 3 தின் ட்ரையாங்குலர் லீஃப் லைக் ஃப்ளாப்ஸாக இருக்கக்கூடியது, தெர்ஃபோர் கால்டு ட்ரைகஸ்பீடு வால்வு. அப்போ ரைட் சைடு இருக்கக்கூடிய வால்வுக்கு பேர் தான் ட்ரைகஸ்பீடு வால்வுன்னு சொல்கிறோம். ஸோ அண்ட் தென் இருக்கிறது அந்த எபிசஸ் ஆஃப் த ஃப்ளாப் ஆர் ஹெல்ட் ஆன் பொசிஷன் பை, அதுக்கு பேர் என்னன்னு சொல்லுவோன்னா
கார்டியடெண்டனே அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ அரைசிங் ஃப்ரம் த மஸ்குலார் ப்ரொஜெக்ஷன் ஆஃப் வென்ட்ரிக்கல் வால் நோனஸ் பாப்புலரி மசில்ஸ்லேருந்து என்ன பண்ணிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரைஸ் ஃப்ரம் ஆகக்கூடியது. ஓகேவா? ஸோ அந்தன் இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட்டு ஏட்ரியோ வென்ட்ரிகுலார் வால்வு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ லெஃப்ட்டு ஏட்ரியோ வென்ட்ரிகுலார் வால்வுங்கிறது எங்கே லொக்கேட் ஆகிருக்கு அப்படின்னா பிட்வீன் லெஃப்ட் ஆரிக்கல் லெஃப்ட் வென்ட்ரிக்கலுக்கும் இடையில, அதனால தான் லெஃப்ட் ஏட்ரியோ வென்ட்ரிகுலார் வால்வு. ஸோ டூ கஸ்ப்ஸாக இருக்கக்கூடியது, தேர் ஃபோர் கால்டு பைகஸ்பீட் ஆர் மிட்ரல் வால்வுன்னு சொல்கிறோம். ஸோ என்னன்னு சொல்கிறோம், பைகஸ்பீட் ஆர் மிட்ரல் வால்வு. ஸோ பையினாவே இந்த மாதிரி இருக்கிறதுக்கு பேர் தான் பைகஸ்பீட் ஆர் மிட்ரல் வால்வு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அண்ட் தென் இருக்கிறது செமிலூனார் வால்வு. ஸோ இந்த செமிலூனார் வால்வு அப்படிங்கிறது தான் தேர்டு வால்வு, அதுதான் என்னன்னு சொல்லியிருக்கோன்னா மேஜர் ஆர்ட்ரிஸ் பல்மினரி அண்ட் தென் ஆர்ட்ரி அண்டு பல்மினரி ஆர்ட்ரி அண்டு அயோட்டா அப்படின்னு சொல்லுவோம். அந்த ரெண்டு வால்வுக்கு பேர் தான் செமிலூனார் வால்வுன்னு சொல்கிறோம். விச் லீவ் த ஹார்ட் டு ஹாவ் செமிலூனார் வால்வு விச் ப்ரீவன் பேக்வர்டு ஃப்ளோ ஆஃப் பிளட் இன் டு த வென்ட்ரிக்கல். ஸோ திருப்பவும் ஒரு இடத்துலேருந்து போன பிளட்டை என்ட்ரி பண்ணாமல் என்ன பண்ணிக்கணும், ப்ரீவன் பண்ணிக்கும். தே ஆர் த பல்மினரி அண்டு அயோட்டிக் செமிலூனார் வால்வு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேவா? ஸோ அண்ட் தென் இருக்கிறது இந்த மோர் டு நோ தெரிஞ்சுக்கணும். ஸோ ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒன்று தான், திருப்பி திருப்பி எக்ஸாமில் கேட்டிருக்கக்கூடிய க்வெஸ்சன்ஸு. ஹார்ட் சேம்பர் இன் வெர்டிப்ரேட் அனிமல்ஸுக்கு சில எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. டூ சேம்பர் ஹார்ட் எதில் இருக்குன்னா ஃபிஷ்ஷு, த்ரீ சேம்பர்டு அம்பிபியன்ஸில் இருக்கக்கூடியது, இன்கம்ப்ளீட் ஃபோர் சேம்பர்டாக இருக்கக்கூடியது ரெப்டைல்ஸு, ஃபோர் சேம்பர்டு தான் எது எதுலன்னா ஏவ்ஸு மேமல்ஸ் அண்டு குரக்கடைல்ஸில் இருக்கக்கூடியது. சரிங்களா? ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான, மேட்சிட்டில் கேட்கலாம், ஒன் மார்க்கில் கேட்கலாம். ஸோ அப்போ ஹார்ட் சேம்பர் டிஃப்ரெண்ட், இப்போ ஹியூமன் ஹார்ட் வந்து ஃபோர் சேம்பர்னு நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ அது மாதிரி டூ சேம்பர் இருக்குது, த்ரீ சேம்பர் இருக்குது, ஃபோர் சேம்பர் இருக்குது. ஸோ அதனால் அதையே தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? தேங்க்யூ.